தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கலைஞர் தான் அடிக்கடி சொல்வார், பெருமையோடு சொல்வார், தந்தை பெரியாரை நான் பார்த்திருக்காவிட்டால், அறிஞர் அண்ணாவை நான் சந்தித்திருக்காவிட்டால் நான் கம்யூனிஸ்ட் கட்சியாகத்தான் இருந்திருப்பேன் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் பலமுறை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஆகவே அந்த உணர்வோடு நம்முடைய நட்பு தேர்தலுக்கான நட்பு மட்டுமல்ல, கூட்டணியில் இருக்கிற நேரத்தில் மட்டும் ஏற்படக்கூடிய நட்பு அல்ல, கொள்கை நட்பு. அதுதான் முக்கியம். எதிர்கட்சியாக இருந்த போதும் சரி, இப்ப ஆளுங்கட்சியாக இருக்கிற போது தொடர்கிறதுன்னா என்னைக்கும் தொடரும். உறுதியா சொல்றேன், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமா உறுதியா தொடரும் என்பதை இந்த திருமண விழாவிலே நான் பகிரங்கமாக அறிவிக்கிறேன். ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். அந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி சந்திக்க இருக்கிறோம் என்று சொன்னால், ஏதோ 5 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய தேர்தலாக மட்டும் நாம் நினைச்சிடக்கூடாது. அதையும் தாண்டி சொல்றேன், ஆட்சி மாற்றத்திற்காக நடைபெறக்கூடிய தேர்தல் என்று கூட நீங்க நினைச்சிடக்கூடாது. இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு சர்வாதிகார ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, ஒரு பாசிச ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டை காப்பாற்றியாச்சு, இந்தியாவை காப்பாற்றக்கூடிய நிலைக்கு இப்ப நாம் வந்திருக்கிறோம். இந்தியாவை காப்பாற்றுவதற்காக தான் இந்தியா கூட்டணி அமைந்திருக்கிறது. பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையில் கூடி எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாக முதல் கூட்டத்தை பீகார் மாநிலத்தில் நடத்தினோம். அதற்கடுத்து கர்நாடக மாநிலத்தினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய பெங்களூரில் 2வது கூட்டத்தை நடத்தினோம். அதுலதான் இந்தியா என்ற பெயரை தேர்வு செஞ்சு நம்ம கூட்டணிக்கு பெயர் அறிவிச்சோம். அடுத்து 3வதாக வருகிற 31ஆம் தேதி, ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1ஆம் தேதி 2 நாள் மும்பையில் 3வது கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அதில் முக்கிய முடிவுகளை எல்லாம் நாம் அறிவிக்க இருக்கிறோம். நானும் அந்த கூட்டத்திற்கு செல்லவிருக்கிறேன். ஆக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்கி தருவதற்கு நீங்களெல்லாம் எப்படி காரணமாக இருந்தீர்களோ, அதேபோல் ஒன்றியத்தில் நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக நடைபெற இருக்கக்கூடிய மத்திய அரசு அமைவதற்கு, ஒன்றிய அரசு அமைவதற்கு, அது நல்ல அரசாக அமைவதற்கு நீங்கள் காரணமாக இருக்க வேண்டும். தேர்தல் பிரச்சாரத்தை இங்கே தொடங்கி வைக்க வேண்டும் என்று நம்முடைய முத்தரசன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். தொடங்க தான் வந்திருக்கிறேன். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் கைப்பற்றி அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்து நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு தலைக்கு ஒவ்வொருவருக்கும் 15 லட்சம் ரூபாய் கொடுக்க போறேன் அப்படின்னு அறிவிச்சார். நான் பல கூட்டங்களை கேட்டேன், ஏன் நான் மட்டும் எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. 15 லட்சம் ஆனா ஒரு 15,000 தந்தாங்களா? 15,000 வேணா ஒரு 15 ரூபாய் கொடுத்தாங்களா? இதுவரை கிடையாது. ஆக நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு ஆண்டிற்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருவோம்
அப்படின்னு உறுதிமொழி கொடுத்தாங்க. எங்கேயாவது வேலை வழங்கப்பட்டிருக்கிறதா ஒன்றிய அரசின் மூலமாக? இல்ல, வேலைகள் பறிக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த ஆட்சியினுடைய நிலை. ஆனால் இதை பற்றி நான் ஒரு பக்கத்தில் பேசுகிறோம். இதை விட கொடுமை, மதத்தை வச்சு ஆங்காங்க மத கலவரங்களை ஏற்படுத்தி நாட்டை இரண்டாக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு கொடிய ஆட்சி இன்றைக்கு இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றியெல்லாம் கலந்து பேசி இதற்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும், இந்த ஆட்சியை ஒழித்தாக வேண்டும், தேர்தலில் நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியா என்ற தலைமையில ஒரு கூட்டணியை நாம் அமைச்சிருக்கிறோம். இது பிரதமரால் தாங்க முடியல, மோடிக்கு தாங்க முடியல. அதுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில், உள்ளாட்சி அமைப்பு தேர்தலில் ஒரு கூட்டணி அமைச்சு ஸ்ட்ராங்கா அந்த கூட்டணியை வழிநடத்தி கொண்டிருக்கிறோமோ, அந்த கூட்டணி தொடர்ந்து தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆக அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணியும் அந்த இந்தியா என்ற கூட்டணியில சேர்ந்திருக்க, இந்தியா என்ற கூட்டணி உருவாகுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி காரணமாக இருக்க என்ற ஒரு ஆத்திரம் இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடிக்கு வந்துருச்சு. அதனாலதான் எங்க போனாலும், அது சுதந்திர தின நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, கொடியேற்று விழா நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அல்லது பல மாநிலங்களுக்கு சென்று அங்கு நடத்தக்கூடிய அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், எங்க போனாலும் இன்னைக்கு நாம் அமைச்சிருக்கக்கூடிய கூட்டணியை பற்றி விமர்சனம் செஞ்சு பேசிட்டு இருக்கிறார். என்ன சொல்றதுன்னா, ஒன்றியத்தில் நடைபெறக்கூடிய பாஜக ஆட்சி ஊழல் ஆட்சி, முறைகேடுகள் அதிகம் கொண்ட ஆட்சி, லஞ்ச லாவணியம் பெருத்து போன ஆட்சின்னு சொல்லுது. நாங்க சொல்லல, எதிர்கட்சி சொல்லல, நாங்க சொல்றதா நீங்க நினைக்க வேணாம். நாங்க ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், அது வேற. இப்ப யார் சொல்றா? சிஏஜி சொல்லுது, மத்திய கணக்கு துறையினுடைய அறிக்கையே சொல்லுது. 7 விதமான ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. 7 விதமான ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. 1 2 இல்ல, 7 விதமான ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. 1, பாரத் மாலா திட்டம். 2, துவாரகா விரைவு பாதை கட்டுமான திட்டம். 3, சுங்கச்சாவடி கட்டணங்கள். 4, ஆயுஷ்மான் பாரத் திட்டம். 5, அயோத்தியா மேம்பாட்டு திட்டம். 6, கிராமப்புற அமைச்சகத்தின் ஓய்வு திட்டம். 7, HAL விமான வடிவமைப்பு திட்டம். இந்த 7 திட்டங்கள்லையும் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு மிக தெளிவா எடுத்து சொல்லியிருக்கு. ஒன்றிய அமைச்சர்கள் மற்றும் நிறுவன அதிகாரிகளுக்கு எதிராக மட்டும் கடந்த ஆண்டு 1,15,203 புகார்கள் பதிவாகியிருக்கு. இதுல உள்துறை அதிகாரிகள் மீது மட்டும் 46,643 புகார்கள் பதிவாகியிருக்கு. இவங்க தான் ஊழலை ஒழிக்க போறோம் அப்படின்னு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இவங்க பண்ண தப்பெல்லாம் மூடி மறைச்சு நம்மீது வீண் பழியை சுமத்தி, இது பற்றியெல்லாம் திமுக பேசுது, திமுக இருக்க கூட்டணி கட்சி பேசுதுன்னு ஆத்திரம் ஏற்பட்டு, கோபம் ஏற்பட்டு, எரிச்சல்ல நம்மை பழி வாங்குவதற்காக இன்றைக்கு சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறைன்னு நம்மளை எல்லாம் மிரட்டி பார்க்கிறாங்க. இதையெல்லாம் கண்டு அஞ்சி நடுங்கி ஒடுங்கி விடுகிற கட்சி திமுக அல்ல. திமுக என்பது பணங்காட்டினர். இந்த சலசலப்புக்கெல்லாம் நம்ம மஞ்சிட மாட்டோம். எமர்ஜென்சியை பார்த்தோம், எமர்ஜென்சியை எதிர்த்தோம். ஆக எதை பத்தி திமுக கவலைப்பட தயாரா இல்லை.
அதேபோல் இந்தியா என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய கூட்டணி அதை பற்றி சிந்திக்க கவலைப்பட தயாரா இல்லை.